சேனைகளின் தேவனாய் கர்த்தர் அவர் உன்னை கைவிடவும் மாட்டார், உன்னை அழிக்கவும் மாட்டார், உன்னை மறக்கவும் மாட்டார். ஜெபம் பண்ண கடவோம். நான் பூமியின் கடையாந்தரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்து விடவில்லை என்று சொன்னேன். உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய். உன்னோட யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல்பொருளாவார்கள். கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மீது நம்பிக்கையாக இருக்கிற மனுஷன் பாக்கியவான். எல்லா ஆசீர்வாதங்களுக்கும் நன்மைகளுக்கும் ஊற்றாயிருக்கின்ற அன்பின் பரலோக பிதாவே, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்லி எங்களை அழைத்த பரலோகத்தின் தேவனே, இந்த பரிசுத்தமான மனமகிழ்ச்சி நாளின் காலை திருவிருந்து ஆராதனைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த ஆராதனை வேளையிலும் ஆண்டவர் மத்தியில் எழுந்தருளி உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிறைத்து இந்த ஆராதனை எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமாக்கி தர வேண்டும் நாங்கள் ஜெபிக்கின்றோம். விசேஷமாக அப்பத்தை பிற்கையிலே தம்மை வெளிப்படுத்தி உம்முடைய கிருபையினால் எங்களை நிறைத்து வழிநடத்தி அருள வேண்டும் என்று மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக மிகுந்த தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமென். நாம் யாவரும் எழுந்து நின்று இந்த ஆராதனைக்கு ஆரம்பமாகவும் ஆண்டவருடைய நாம் மகிமைக்காகவும் கீதங்களும் கீர்த்தனைகளும் 120, பாமாலை 90, 40 நாள் ராப்பகல் வனவாசம் பண்ணினீர் என்ற பாடலை பாடவும். கீதங்களும் கீர்த்தனைகளும் 120, பாமாலை 90. Name
உள்ளபடியே பிரார்த்தனை செய்வோமாக. எல்லா இருதயங்களையும், எல்லா விருப்பங்களையும், எல்லா ரகசியம் அறிந்திருக்கிற சர்வவல்லமை தேவனே, நாங்கள் தேவனிடத்தில் பரிபூரணமாய் அன்பு கூறவும், ஒரு பரிசுத்த நாமத்தை உத்தமமாய் மயப்படுத்தவும், ஒரு பரிசுத்தாவின் ஏவலால் எங்கள் இதயத்தின் சிந்தனைகளை சுத்தம் பண்ணிட எங்கள் கர்த்தராகிய கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து சொன்னதாவது, நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஒருவரே கர்த்தர். உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இதயத்தோடும், முழு ஆத்துமாவோடும், உன் முழு மனதோடும், உன் முழு பலத்தோடு அன்பு கூறுவாயாக என்பதே பிரதான கற்பனை. இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல் பிறரிடத்தில் அன்பு கூறுவாயாக என்பதே. இவைகளின் பெரிய கற்பனை வேறொன்றும் இல்லை. இவ்விரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாண முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது என்பதே. பிரியமானவர்களே, நாம் இப்பொழுது தேவனுடைய மகா பரிசுத்த வசனத்தை கேட்கவும், ஆண்டவருடைய சரீரத்தையும் இரத்தத்தையும் பெற்றுக்கொள்ளவும் இங்கே கூடி வந்திருக்கிறோம். உத்தம மனஸ்தாபத்தோடும் உண்மையான விசுவாசத்தோடும் அவரிடத்தில் கிட்டி சேர்வதற்காக தேவனுடைய கிருபையை தேடி முழங்கால் படியிட்டு மௌனமாக நம்மை நாமே சோதித்து அறிவோமாக. ஜெபம் செய்வோம். உங்கள் பாவங்கள் நிமித்தம் முழு இருதயத்தோடு உண்மையாய் மனசாப்பட்டு பிறரது அன்பும் சிநேகமாயிருந்து இனி தேவனுடைய கற்பனைகளை கைக்கொண்டு புதிதாக்கப்பட்டவர்களாக அவருடைய பரிசுத்த மார்க்கத்தில் நடப்போம் என்று தீர்மானத்திற்கு நீங்கள் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மூலமாய் சர்வ வல்லமை உள்ள கடவுளோடு ஒப்புரவாகும்படி உங்கள் பாவங்களை மனத்தாழ்மையாய் அறிக்கையிடுங்கள். மனதுருக்கத்தின் ஆண்டவரே, உமக்கு விரோதமாகவும் எங்கள் சகோதர சகோதரிக்கு விரோதமாகவும் அறிக்கையிடுகிறோம். கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி விளங்கவில்லை, எங்களுக்கு இறங்க வேண்டும் என்று மன்றாடுகிறோம். இயேசு கிறிஸ்துவின் பாவங்களெல்லாம் மன்னியும், பரிசுத்தாவினால் எங்களை செய்கிறது, எங்கள் மனசாட்சியை விற்பித்தரலும், நாமடி நாங்கள் புத்தியுள்ளதாய் உமக்கு ஊழியம் செய்யத்தக்கதாக மற்றவர்களுக்கு மன்னிக்க எங்களுக்கு உதவி புரியும். ஆமென். இயேசு கிறிஸ்துவின் மூலமாக கடவுளிடம் உண்மையாக மனம் திரும்புகிற யாவருக்கும் அருளப்படுகிற கிருபை நிறைந்த தேவவசனத்தை கேளுங்கள். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவன் அடைபடிக்கு அவரை தந்தரளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். பாவிகளை ரட்சிக்க கிறிஸ்து இயேசு உலகத்தில் வந்தார் வார்த்தை உண்மை எல்லா அங்கீகரிப்புக்கும் பாத்திரமானது. நம்முடைய பரம பிதாவாகிய சர்வ வல்லமையுள்ள கடவுள் உத்தம மனஸ்தாபத்தோடும் உண்மையான விசுவாசத்தோடும் தமது மனம் திரும்பி தங்கள் சகோதரர் சகோதரிகளின் குற்றங்களை மன்னிக்கிற யாவருக்கும் பாவ மன்னிப்பு அளிச்சுவோம் என்று மிகுந்த இரக்கமாக வாக்குத்தத்தம் செய்திருக்கிறார். அவர் நம்முடைய கர்த்தராயிருக்கிற இயேசு கிறிஸ்து நிமித்தம் உங்களுக்கு இறங்கி உங்கள் பாவங்கள் எல்லாவற்றையும் மன்னித்து அவைகளின் விடுதலையாக்கி சகல நன்மையிலும் உறுதிப்படுத்தலில் நிறுத்தி ஒளித்திய ஜீவகரையில் சேர்ப்பாராக.
ஜெபம் பண்ண கடவோம். லெந்தனும் நாட்களின் முதலாம் ஞாயிறுக்குரிய சுருகு ஜெபம். துன்புறுவோருடன் இணைந்து கொள்ளுவோம். எங்கள் வாழ்க்கையின் அச்சாரமும் நம்பிக்கையுமானவரே, திக்கற்றவர்கள் ஒடுக்கப்பட்டவர்கள் மீது நீர் காட்டிய அன்பிற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒடுக்கப்பட்டவர்களை அங்கீகரித்து அனைவரையும் அரவணைக்கும் இறையாட்சியின் நற்செய்தியை அறிவிக்கும் தூதுவராய் திருக்குமாரன் இயேசு கிறிஸ்துவை அனுப்பியதற்காக உம்மை துதிக்கிறோம். உமது அழைப்பின் மேன்மையை உணர்ந்து நாங்களும் துன்புறுவோருடன் இணைந்து இச்சமுதாய சீர்கேடுகளை களைந்து புதியதோர் சமுதாயத்தை முழுமை பெறச் செய்ய எங்களை நாங்களே அர்ப்பணித்து செயல்பட அனுகிரகிக்க வேண்டும் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம். உட்காருங்கள். நிருப வாக்கியத்திற்கு பதிலாக வாசிக்க வேண்டிய பழைய ஏற்பாட்டு வேத பாடம் எஸ்தர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல் 17ஆம் வசனம் வரை. எஸ்தர் 4ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம் முதல். அப்பொழுது எஸ்தர் ஆத்தாக்கின் இடத்தில் மொர்தெகாய்க்கு சொல்லி அனுப்பினது, யாராவது அழைக்கப்படாமல் உள்முற்றத்தில் ராஜாவினிடத்தில் பிரவேசித்தால், புருஷரானாலும் ஸ்திரீயானாலும் சரி, அவர்கள் பிழைக்கும்படிக்கு அவர்களுக்கு ராஜா பொற்செங்கோலை நீட்டினாலொழிய மற்றபடி சாக வேண்டும் என்கிற ஒரு தவறாத சட்டமும் உண்டு. இது ராஜாவின் சகல ஊழியக்காரருக்கும் ராஜாவினுடைய நாடுகளிலுள்ள சகல ஜனங்களுக்கும் தெரியும். நான் இந்த 30 நாளளவும் ராஜாவினிடத்தில் வரவழைக்கப்படவில்லை என்று சொன்னால், எஸ்தரின் வார்த்தைகளை மொர்தெகாய்க்கு தெரிவித்தார்கள். மொர்தெகாய் எஸ்தருக்கு திரும்ப சொன்னது, நீ ராஜாவின் அரண்மனையில் இருக்கிறதினால் மற்ற யூதர் தப்பக்கூடாதிருக்க நீ தப்புவாய் என்று உன் மனதிலே நினைவு கொள்ளாதே. நீ இந்த காலத்தில் மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் இரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்போம். அப்பொழுது நீயும் உன் தகப்பன் குடும்பத்தாரும் அழிவீர்கள். நீ இப்படிப்பட்ட காலத்துக்கு உதவியாயிருக்கும்படி உனக்கு ராஜமேன்மை கிடைத்திருக்கலாமே, யாருக்கு தெரியும் என்று சொன்னான். அப்பொழுது எஸ்தர் மொர்தெகாய்க்கு மறுபடியும் சொன்னது, நீ போய் சூசானில் இருக்கிற யூதரையெல்லாம் கூடி வர செய்து 3 நாள் அல்லும் பகலும் புசியாமலும் குடியாமலும் இருந்து எனக்காக உபவாசம் பண்ணுங்கள். நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணுவோம். இவ்விதமாக சட்டத்தை மீறி ராஜாவினிடத்தில் பிரவேசிப்பேன். நான் செத்தாலும் சாகிறேன் என்று சொன்னாள். அப்பொழுது மொர்தெகாய் புறப்பட்டு போய் எஸ்தர் தனக்கு கற்பித்தபடியெல்லாம் செய்தான் என்பது. இது ஆண்டவரின் திருவார்த்தை. பரிசுத்த சுவிசேஷ வாக்கியம் பரிசுத்த மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் முதல் அடங்கியிருக்கிற தேவனுடைய வார்த்தையை கேளுங்கள். மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரம் 40ஆம் வசனம் முதல். அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் இயேசுவினிடத்தில் வந்து அவர் முன்பாக முழங்கால் படியிட்டு, உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் ஆகும் என்று வேண்டிக் கொண்டான். இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகு என்றார். இப்படி அவர் சொன்ன உடனே குஷ்டரோகம் அவனை விட்டு நீங்கிட்டு அவன் சுத்தமானான். அப்பொழுது அவர் அவனை நோக்கி, நீ இதை ஒருவருக்கும் சொல்லாதபடிக்கு எச்சரிக்கையாயிரு. ஆயினும் நீ போய் ஆசாரியனுக்கு உன்னை காண்பித்து, நீ சுத்தமானது நிமித்தம் மோசே கட்டளையிட்டிருக்கிறவைகளை அவர்களுக்கு சாட்சியாக செலுத்து என்று கண்டிப்பாய் சொல்லி உடனே அவனை அனுப்பிவிட்டார்.
அவனோ புறப்பட்டு போய் இந்த சங்கதி எங்கும் விளங்கும்படியாக பிரசித்தம் பண்ண தொடங்கினான். அதனால் அவர் வெளியரங்கமாய் பட்டணத்தில் பிரவேசிக்க கூடாமல் வெளியே வனாந்தரமான இடங்களில் தங்கியிருந்தார். எத்திசையிலும் இருந்து ஜனங்கள் அவரிடத்திற்கு வந்தார்கள் என்பது இது கிறிஸ்துவின் நற்செய்தி. வானத்தையும் பூமியையோ செய்தி வாக்கியத்திற்காக யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் 644 பாமாலை 377 பிதாவே பலம் ஏந்திடும் என் வாழ்க்கை கஷ்டமாயினும் என்ற பாடலை பாடுவோம். கீதங்களும் கீர்த்தனைகளும் 644 பாமாலை 377. என் வாழ்க்கை கஷ்டமா
கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் இளநேற்று நாமத்தினாலே இந்த ஆராதனை வேலைக்கு வந்திருக்கும் அனைவரையும் புதியமுத்தூர் தூய பவுலின் ஆலயத்தின் சார்பாக அன்போடு உங்களை வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். ஆண்டவருடைய கிருபையும் ஆசீர்வாதமும் உங்களோடு கூட சதா காலங்களிலும் நிலைத்திருப்பதாக. ஒவ்வொரு வாரமும் நாம் எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்கும்படியாக தேவன் பாராட்டின கிருபைகளுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். விசேஷமாக இந்த நல்ல வாய்ப்புகளை நமக்கு ஒவ்வொரு வாரம் தந்து வருகிற நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அருமையான ஐயா சாது சுந்தர் செல்வராஜ் ஐயா அவர்களுக்காக உள்ளத்தின் ஆழத்திலிருந்து கர்த்தரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். நம்ம எல்லாரும் சேர்ந்து கர்த்தரை ஆராதிக்க வேண்டும் என்ற ஒரு பெரிய ஒரு வாஞ்சியோடு தரிசனத்தோடு கூட இந்த வேளையை நமக்கு தந்திருக்கிறார்கள். கர்த்தர் தாமே ஐயா அவர்களையும் அவர் செய்து வருகின்ற ஊழியங்களையும் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. நம்முடைய தனி ஜெபங்களிலே ஐயா அவர்களுக்காக உடைய ஊழியங்களுக்காகவும் ஜெபிக்கும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு வாரமும் காலை 7 மணிக்கு நம்முடைய ஏஞ்சல் தொலைக்காட்சியிலே இந்த ஆராதனை வேளையில் நாம் பங்கு பெறுகிறோம். 8:30 மணிக்கு சென்ட் பால்ஸ் சர்ச் புதியமுத்தூர் என்ற யூடியூப் சேனலிலும் கூட இந்த ஆராதனை வேளையை நாங்கள் ஒளிபரப்பு செய்கிறோம். நீங்கள் அதிலேயும் நீங்கள் பங்கு பெறலாம். மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்தும்படியாக உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே சென்ட் பால்ஸ் சர்ச் புதியமுத்தூர் என்ற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும்படியாக மிகுந்த அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஒவ்வொரு வாரமும் நாங்கள் மிகுந்த ஜெபத்தோடு அதிக பிரயாசத்தோடு கூட இந்த ஆராதனை வேளைகளை நாங்கள் ஒளிப்பதிவு செய்து இந்த ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறோம். உங்களுடைய ஜெபங்கள் அதிகமாக எங்களுக்கு தேவை. எங்களுக்காக என்னோடு கூட இணைந்து ஊழியம் செய்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காகவும் ஜெபிக்கும்படியாக அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். கர்த்தர் உங்களுடைய உள்ளத்தில் ஏவுவார் என்றால் இந்த ஊழியத்தை நீங்கள் தாங்க முன்வரும்படியாகவும் உங்களை அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். இந்த ஆராதனை வேளையை ஒளிப்பதிவு செய்து நமக்கு இதை நடத்துவதற்கு உதவி செய்த சென்னையை சார்ந்த அருமையான சகோதரர் திரு ஆலிவர் தாமஸ் ஐயா அவர்களுக்காகவும் அவருடைய அருமையான துணைவியர் திருமதி வான்லின் ஆலிவர் அம்மா அவர்களுக்காகவும் கர்த்தரை துதிக்கிறேன். தேவன் கொடுத்த 2 பிள்ளைகளுக்காக திருமதி கிருஷ்ணா எட்வர்ட் ஃப்ரம் கனடா, திருமதி ரோஷ்னா சாமுவேல் ஃப்ரம் அயர்லாந்து, இந்த அருமையான பிள்ளைகளுக்காக கர்த்தர் ஆண்டவர் அதிகமாய் துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இப்படி குடும்பத்தின் சார்பாக இந்த அருமையான ஆராதனை வேளையை நமக்கு ஸ்பான்சர் செய்திருக்கிறாங்க. கர்த்தர் தாமே அவர்களையும் அவருடைய குடும்பத்தையும் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. அது மாத்திரமல்ல, இன்றைய தினத்திலும் கூட எங்களுடைய புதியமுத்தூர் சேகரத்தில் எனக்கு 5 சபைகள் மொத்தம் உண்டு. அதில் ஒரு கிளை சபை பள்ளவளை என்ற ஒரு சின்ன ஒரு கிராமம் புதிதாக ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு 5 ஆண்டு காலங்களாக ஒரு சின்ன ஒரு டின் ஷெட்டில் கர்த்தரை ஆராதித்து கொண்டு வருகிறாங்க. அதற்கு சுவர்கள்லாம் கிடையாது. இந்த டின் ஷீட்டை கொண்டு நாங்கள் அதை அடைத்து அதில் தான் ஆராதனை செய்து கொண்டு வருகிறோம். ஒரு பொருளாதார ரீதியிலே மிகவும் பின்தங்கிய ஒரு கிராமம். அங்கு ஆண்டவரை ஆராதிக்கின்ற அருமையான பிள்ளைகள் உற்சாகத்தோடு கூட இந்த ஆராதனைகளிலே பங்கு பெற்று வருகிறார்கள். அதில் அருமையான வாலிப சகோதரிகள் இந்த நாளில் மத்தியில் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த நாளில் ஒரு சிறப்பு பாடல்களை பாட இருக்கின்றார்கள். அது மாத்திரமல்ல, இவர்களுக்கென்று ஒரு சிறிய ஆலயம் கட்டும்படியாக நாங்கள் பிரயாசப்பட்டு வருகிறோம். ஆண்டவருடைய கிருபையினால் நாங்கள் இடம் வாங்கியிருக்கிறோம். ஒரு 25 லட்சம் ரூபாய் செலவிலே இந்த ஆலய கட்டுமான பணிக்காக நாங்கள் ஜெபித்து பிரயாசப்பட்டு கொண்டு வருகிறோம். நீங்கள் இந்த சின்ன கிராமத்திலே செய்யப்பட்டு வருகிற இந்த கர்த்தருடைய பணிக்காக, இந்த ஆலய கட்டுமான பணிக்காக நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் உங்கள் உள்ளத்தில் ஏவுவார் என்றால் நீங்கள் இந்த ஊழியத்தையும் நீங்கள் தாங்க முன் வரும்படியாக உங்களை மிகுந்த அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். நிச்சயமாகவே கர்த்தர் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் அபரிவிதமாக ஆசீர்வதிப்பாராக. இப்பொழுது நம்முடைய அன்புக்குரிய பிள்ளைகள், அருமையான வாலிப சகோதரிகள், இந்த பள்ளவளை சபையை சார்ந்த அருமையான பிள்ளைகள் ஒரு சிறப்பு பாடல் ஒன்றை பாடுவார்கள். அதைத் தொடர்ந்து நாம் ஆண்டவருடைய செய்தியை நாம் கேட்போம். கர்த்தர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். என் நம்பிக்கை
நம்புவேன் என் இயேசு ஒருவரை, நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும் வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என் பாதையெல்லாம் அந்தகாரம் சூழ்ந்தாலும் வாழ்க்கை முடிந்தது மறுவாழ்வு இல்லை என்றாலும், என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. என்னை தேற்றுவதற்கு யாரும் இல்லை என்றாலும், நம்புவேன் என் இயேசு ஒருவரை. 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 இந்த நாளிலும் நாம் சிந்திக்கும்படியாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற தியான பொருள், துன்புறுவோருடன் இணைந்து கொள்வோம். டுகெதர் வித் த பெர்சிக்யூட்டட். துன்புறும் ஜனங்களோடு கூட நாம் இணைந்து கொள்ள வேண்டும் என்பதாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கின்ற சில காரியங்களை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இதற்கு ஆதாரமாக தெரிந்து கொண்ட வேத வசனம் எஸ்தர் புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீ இந்த காலத்திலே மௌனமாயிருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். ஆண்டவராகிய கர்த்தர் கஷ்டப்படுகிற மக்களுக்கு நாம் ஏதாகிலும் செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். அவருடைய கஷ்டங்களுக்கு மத்தியிலே நாம் உதவி செய்ய வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கின்றார். இன்றைய காலகட்டத்திலே பெரும்பாலும் எளியவர்களை யாரும் நோக்கி பார்க்கிறது இல்லை. பணக்காரர்கள், வசதியானவர்கள் தங்களுடைய வசதிக்கேற்ற மனிதர்களோடு கூட அவர்கள் நட்பு வைத்திருப்பார்கள். ஏழைகளை யாரும் கவனிக்கிறதில்லை. த கிங்டம் ஆஃப் காட் இஸ் வித்தின் யூ என்ற ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு புஸ்தகத்தை எழுதின பிரபல ரஷ்ய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய் நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தியடிகளை மிக அதிகமாக விரும்பி வாசிக்கின்ற ஒரு புத்தகம். அவர் அகிம்சை வழியில் செல்வதற்கு இந்த புத்தகம் மிகவும் உறுதுணையாக இருந்தது என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த லியோ டால்ஸ்டாய் ஒரு நாள் வீதி வழியாக நடந்து சென்று கொண்டிருந்த பொழுது ஒரு பிச்சைக்காரன் அவரை பார்த்து, ஐயா, எனக்கு பசியாக இருக்கிறது, எனக்கு ஏதாயிலும் நீங்கள் உதவி செய்யுங்கள் என்று கேட்டான். இந்த லியோ டால்ஸ்டாய் என்ன சொன்னார் என்று சொன்னார், அருமை தம்பி, உனக்கு கொடுப்பதற்கு தற்சமயம் என்னிடம் பணம் இல்லை என்று சொல்லி வருந்துகிறேன் என்பதாக சொன்னார். இப்போ உனக்கு உதவி செய்வதற்கு தற்சமயத்தில் எனக்கு ஒன்றுமே இல்லையப்பா என்று சொன்ன உடனே அந்த பிச்சைக்காரன் என்ன சொன்னான்னு தெரியுமா? ஐயா, நீங்கள் சொன்னதே போதும், எனக்கு வயிறு நிறைந்தது போல் ஆகிவிட்டது. என்னை யாரும் பார்த்து தம்பி என்று சொல்லி இவ்வளவு கரிசனையாக பேசினது கிடையாது. உங்களுக்கு பணம் இல்லாவிட்டாலும் உங்களுடைய அன்பான வார்த்தைகள், என்னை தம்பி என்று என்னை உங்களோடு கூட இணைத்து கொண்டீங்களே, அந்த ஒரு வார்த்தை எனக்கு போதும் என்று அவன் சொன்னானாம். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு எளியவர்களை யாரும் கண்ணோக்கிறது கிடையாது. வேதத்தை நான் வாசித்து பார்க்கும் பொழுது இங்கு நீதிமொழியின் புஸ்தகம் 22ஆம் அதிகாரம் 22, 23 ஆகிய வசனங்களிலே வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, ஏழையா இருக்கிறான் என்று ஏழையை கொள்ளையிடாதே, சிறுமையானவனின் நியாயஸ்தலத்தில் உபத்திரவப்படுத்தாதே. காரணம் ஏன் அப்படின்னா, கர்த்தர் அவர்களுக்கு வழக்காடி அவர்களை கொள்ளையிடுகிறவர்களுடைய பிராணனை
கொள்ளையிடுவார் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. ஆண்டவர் எளியவர்கள் மீது கரிசனை உடையவராக இருக்கின்றார். அப்போஸ்தலர் 10:34 ஆகவே தன் வேதம் சொல்லுகிறது, தேவன் பட்சபாதம் உள்ளவர் அல்ல. அவரை பொறுத்தவரையில் ஏழை பணக்காரர் எல்லாம் சரிசமம்தான். ஏழை மீது கரிசனை உடையவர்களாக இருக்க வேண்டும். நாம் 1 சாமுவேல் புஸ்தகத்தில் 22 வாசித்து பார்க்கும் பொழுது தாவீதுடைய வாழ்க்கையில அவன் இங்கு அதுலாம் என்ற கெபிக்கு வருகின்றான். சவுல்னால் தேடப்பட்டு வருகிறான். அப்பொழுது என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்த்தால், அந்த இடத்தில் அவன் மறைந்திருக்கும் பொழுது அந்த 2ஆம் வசனம் சொல்லுகிறது, ஒடுக்கப்பட்டவர்கள், கடன்பட்டவர்கள், முறுமுறுக்கிறவர்கள் யாவரும் அவனோடே கூடிக்கொண்டார்கள். ஒடுக்கப்பட்டவங்க, கடன்பட்டவங்க, கஷ்டப்படுகிறவங்கலாம் யாருக்கு ஃப்ரெண்ட்ஷிப்னு பார்த்தீங்கன்னா தாவீதுக்கு. சவுல் ஒரு பெரிய ஒரு ராஜா. இது தாவீதை கொலை செய்யும்படி தேடி வரும்பொழுது அவன் காடுகளில் மறைந்து வாழ்கிற ஒரு சூழலை, அப்போ அவனுக்கு உடன் நண்பர்கள் யாருன்னு சொன்னால் இப்படி கஷ்டப்படுகிறவங்க தான். அவங்கள அவன் அற்பமாக எண்ணவில்லை. அவர்களோடு கூடத்தான் தன்னுடைய ஆரம்ப கால பணியை ஆரம்பிக்கிறதாக வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. யோபின் புஸ்தகத்திலே நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் மிக அழகாக சொல்லுகிறது. 31 16, 17 ஆகிய வசனங்களிலே, எளியவர்கள் வாஞ்சித்ததை நான் கொடாதிருந்து விதவையின் கண்களை பூத்து போக பண்ணி தாய் தகப்பனில்லாத பிள்ளை என் ஆகாரத்தில் சாப்பிடாமல் நான் ஒருவனாய் சாப்பிட்டது உண்டா? யோபுடைய வாழ்க்கையை பார்க்கும் சொல்லுகிறான், தாய் தகப்பனில்லாத அனாதை பிள்ளைகள், கஷ்டப்படுகிறவர்கள் ஒரு நாளும் என்னோடு கூட சாப்பிடாமல் இருந்ததில்லை. நான் எப்பொழுதெல்லாம் ஆகாரம் புசிக்கிறேனோ அப்பொழுதெல்லாம் ஒரு ஏழை, ஒரு அனாதை என் கூட உட்கார்ந்து சாப்பிடுவான். அதனால தாங்க அவனுடைய பிற்கால வாழ்க்கையை பார்க்கும் பொழுது 2 மடங்கான ஆசீர்வாதங்களை தேவன் பெற்றுக்கொண்டான். இந்த கஷ்டப்படுகிற, துன்பப்படுகிற பிள்ளைகளோடு கூட நம்ம இணைத்து கொள்ள வேண்டும். இந்த லெந்து காலங்களுக்குள்ளாக நாம் பிரவேசித்திருக்கிறோம். ஆண்டவரோடு கூட அதிகமாக நாம் செலவழிக்கின்ற ஒரு காலங்கள் இந்த காலங்கள். இந்த காலத்தில் தேவன் நமக்கு கொடுக்கின்ற ஒரு கட்டளை என்ன தெரியுமா? நமக்கு கொடுக்குற ஒரு ஆலோசனை என்ன தெரியுமா? இந்த காலங்களில் மாத்திரமல்ல, ஜீவிய காலம் முழுவதும் நீ கஷ்டப்படுகளோடு கூட ஒரு நல்ல அவர்களுடைய துன்பத்தில் நீ உன்னை இணைத்து கொண்டு உன்னால் முடிந்ததை செய்ய வேண்டும் என்பதாக தேவன் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார். அவ்வாறு நாம் செய்யும் பொழுது என்ன நன்மைகள் கிடைக்கிறது என்று சொன்னால், வேதத்திலிருந்து ஒரு சில காரியங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். முதலாவதாக, ஒரு புதிய ஒரு வாழ்வை மக்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். கஷ்டப்படுகிற மக்களோடு கூட நம்மால் இயன்றதை நாம் செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு புதிய வாழ்வை நாம் அமைத்து கொடுக்கின்றோம். நாம் இங்கு எஸ்தரின் புஸ்தகத்தில் நாம் வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் மிக அருமையாக சொல்லுகிறது. அந்த 4ஆம் அதிகாரத்தில் 19ஆம் வசனத்தை நாம் பார்க்கும் பொழுது இங்கு மொர்தெகாய் எஸ்தரை பார்த்து சொல்லுகின்றான், ஒரு செய்தி ஒன்று அனுப்புகின்றான். இந்த காலத்தில் நீ மௌனமாக இருந்தால் யூதருக்கு சகாயமும் ரட்சிப்பும் வேறொரு இடத்திலிருந்து எழும்பும். எதற்காக? நமக்கு இந்த சம்பவங்கள்லாம் நன்றாக தெரியும். அகாஸ்வேரு ராஜா இங்கு இந்து தேசம் முதல் எத்தியோப்பிய தேசம் வரைக்குள்ள கிட்டத்தட்ட 127 நாடுகளை ஆட்சி செய்து வருகிறான். அவனுடைய பட்டத்து ராணிதான் எஸ்தர் ராஜாத்தி, யூத குலத்தை சார்ந்தவள். ஆனால் இவள் ஒரு நாளும் தன்னுடைய கோத்திரத்தை பற்றி, குலத்தை பற்றி யாருக்கும் சொன்னது கிடையாது. மொர்தெகாயும் இந்த எஸ்தர் இவ்வளவு பெரிய உன்னத ஸ்தானத்தில் இருக்கிறான்னு சொல்லி அதன் மூலமாக இவன் எந்த விதமான ஒரு பயனையும் அவன் பெற்றுக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் அங்கிருந்த யூதருக்கு சத்துருவாய் இருந்த இந்த ஆமான் மூலமாக யூத குலம் முழுவதுமாய் அழிக்கப்படும்படியாக ஒரு சதி திட்டம் தீட்டப்படுகிறதாக வேதத்தில் பார்க்கின்றோம். இதற்காக யூத குலத்தை முழுவதும் அழிப்பதற்காக இந்த ஆமான் இந்த ராஜாவுக்கு 16,000 தாலந்து வெள்ளியை செலுத்துவதாக அவன் சொல்லுகின்றான். ராஜா சொல்லிவிட்டான், இந்த ஆமான் மேலே நல்ல ஒரு மதிப்பு மரியாதை வைத்திருந்த நிமித்தமாக நீ அதெல்லாம் எனக்கு ஒன்றும் செய்யண்டாம், நீ உன் இஷ்டப்படி செய், யூத குலத்தை அழிக்கலாம் என்று சொல்லி அவனுக்கு முழு அதிகாரத்தையும் கொடுத்து மாத்திரமல்ல, அந்த கட்டளை சூசான் அரண்மனையிலிருந்து பிறப்பிக்கப்படும்படியான இந்த ராஜாவின் மோதிரத்தினால் முத்திரையும் இடப்பட்டு விட்டது. 12வது மாதத்தில் 13ஆம் தேதியிலே இந்த யூத மக்கள், சிறியோர் பெரியோர், குழந்தைகள், ஸ்திரீகள்
ஆகிய எல்லா மக்களையும் கொன்று நிர்மூலமாக்கும்படியான சட்டதிட்டங்கள் புறப்பட்டது. அந்த 3ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்கிறது, சூசான் நகரம் கலங்கிற்று. அந்த நகரமே கலங்கி போயிற்று. இதை செய்தி கேட்ட மாத்திரத்தில் மொர்தெகாய் அவன் தன்னுடைய வஸ்திரத்தை கிழித்து கொண்டவனாக ரெட்டுடுத்தி கொண்டு புலம்புகின்றான், கூப்பாடு போடுகின்றான். ஐயோ, நான் மாத்திரமல்ல, இந்த யூத குலம் முழுவதுமாய் அழிக்கப்பட்டு போகிறது. அதற்கு என்ன செய்ய? யார் போய் ராஜாட்டு போய் பேச? எஸ்தருக்கு மாத்திரம்தான் ஒரே ஒரு ஆப்ஷன். வேற யாராலும் ராஜாட்ட போக முடியாது. இப்போ இந்த எஸ்தர் ராஜாத்திக்கு சொல்லி அனுப்புகின்றான். அவள் சொல்லுகின்றாள், 30 நாள் வரை இந்த ராஜா என்னை கூப்பிடவில்லை. அவன் கூப்பிடாத பட்சத்திலே அவன் இருக்கின்ற இடத்திற்கு நான் செல்வோம் என்று சொன்னால், அவன் அனுமதி கிடைக்காத பட்சத்தில் நானும் மரணமடைய வேண்டியதான். இவன் சொல்றான், இந்த காலத்திலே மௌனமாக இருப்பா என்று சொன்னார். இந்த காலத்தில் இந்த யூத மக்களுடைய கஷ்டங்களுக்கு நீ உதவி செய்யாத பட்சத்தில் யூதருக்கு ஒருவேளை இந்த ரட்சிப்பும் இந்த மீட்பும் வேறு எங்காவது இருந்து வந்துவிடும். ஆனால் நீ ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை ஆசீர்வாதத்தை இழந்து போவா என்பதாக இங்கு மொர்தெகாய் சொல்லி அனுப்புகின்றான். எஸ்தர் ராஜாத்தி சொல்லுகின்றாள், நானும் என் தாதிமாரும் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுறோம். நான் செத்தாலும் சாகிறேன், என் ஜனங்களுக்காக நான் என்ன ஒரு காரியத்தை செய்ய நான் தயாராக இருக்கிறேன்னு சொல்லி அவள் உபவாசம் பண்ணி ஜெபம் பண்ணுறான். இதனுடைய சரித்திரம் முழுவதும் நமக்கு தெரியும். கடைசியிலே இந்த ஆமான், எந்த ஒரு ஆமான் இந்த யூத மக்களை கொலை செய்ய வேண்டும் என்று இவன் கட்டளையை ராஜாவிடமிருந்து பெற்றுக்கொண்டானோ, அதே ராஜாவின் மூலமாக இந்த ஆமான் கழுமரத்தில் தூக்கி போடப்படியான ஒரு அதிகாரத்தை இந்த மொர்தெகாய் பெற்றுக்கொள்கிறதாக வேதத்தில் பார்க்கின்றோம். வேத வசனம் சொல்லுகிறது, இங்கு 8ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தில் சூசா நகரம் ஆர்ப்பரித்து மகிழ்ந்திருந்தது. 9ஆம் அதிகாரம் இங்கு வசனம் சொல்லுகிறது, இங்கு 1ஆம் வசனத்திலே காரியம் மாறுதலாய் முடிந்தது. இது எஸ்தர் ராஜ்யத்துடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது கஷ்டப்படுகிற இந்த யூத மக்களுடைய வேதனையை பார்த்து அதோடு கூட இணைத்து கொண்டபடியினால் அவர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று தன்னால் முடிந்ததோ அந்த அளவிற்கு இவள் உதவி செய்ய முன்வந்தபடியினால இந்த யூதர்களுக்கு ஒரு புதிய ஒரு வாழ்வு கிடைக்கிறது, ஒரு புதிய ஒரு ஜீவனை அவள் பெற்றுக்கொள்கிறதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அது மாத்திரமல்ல, இவருடைய சத்துருக்களாகிய இந்த ஆமானை சேர்ந்த அந்த கோத்திரங்கள் முழுவதுமாக அழிக்கப்படுகிறதாக வேதத்திலே பார்க்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் மட்டும் என்ன எதிர்பார்க்க தெரியுமா? நம்மை சுற்றிலும் இருக்கின்ற பாவத்துடைய வல்லமையின கட்டப்பட்டிருக்கின்றாங்க. எத்தனையோ விதமான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எத்தனையோ விதமான தீங்கான காரியங்கள் வந்து கொண்டு இருக்கிறது. ஏழை எளிய மக்கள் இருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்மால் இயன்றதை நாம் செய்ய வேண்டும். அவர்களை பார்த்து நமக்கு உதவி செய்ய திராணி இருக்கும் பொழுது நாம் செய்யாமல் நாம் செல்வோம் என்றால் அது நம்முடைய வாழ்க்கையிலே அது ஆசீர்வாத குறைவு. நமக்கு நன்மை செய்ய திராணி இருக்கும் பொழுது அதை நாம் செய்யத்தக்க வேண்டிய பிள்ளைகளுக்கு நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும் என்று வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. இந்த எஸ்தர் ராஜாத்தி தனக்கு இருந்த அந்த ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி கொள்வது நிமித்தமாக இந்த யூத மக்கள் ஒரு புதிய ஒரு வாழ்வை பெற்றுக் கொள்கிறார்கள். நாமும் கூட மற்றவர்களுடைய வாழ்க்கையில் ஒரு புதிய ஒரு வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு காரணமாக இருக்க வேண்டும் என்பதாக வேதம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அது மாத்திரமல்ல, 2ஆவதாக வேதத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது எபிரேயருக்கு எழுதின நிருபம் 11ஆம் அதிகாரத்தில் வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது, இந்த துன்பப்படுவோரு கூட நாம் நம்ம இணைத்து கொள்ளும் பொழுது கிடைக்கின்ற ஒரு ஆசீர்வாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எபிரேயர் 11ஆம் அதிகாரம் 25ஆம் வசனம், அநித்தியமான பாவ சந்தோஷங்களை அனுபவிப்பதை பார்க்கிறோம் தேவனுடைய ஜனங்களோடு கூட துன்பத்தை அனுபவிப்பதையே தெரிந்து கொண்டு என்று வேதம் சொல்லுகிறது. இங்கு மோசே குறித்து வேதம் இவ்வாறாக சொல்லுகிறது. மோசே எகிப்து தேசத்திலே பார்வோனுடைய அரண்மனையிலே அவன் வளர்ந்து கொண்டு வருகிறான். 3 வயசில் பார்வோனுடைய அரண்மனைக்கு சென்றவன். இப்போ கிட்டத்தட்ட 40 வயது ஆகிறது அவனுக்கு. இத்தனை ஆண்டுகளாக அங்கு அந்த பார்வோனுடைய பிள்ளையாக ஒரு இளவரசனாக எல்லா விதமான அந்த ஸ்லாக்கியங்களை பெற்றுக்கொண்ட ஒரு நல்ல ஒரு ராஜாக்கள் அரச வம்சத்தை சார்ந்த பிள்ளைகள் பெற்றுக்கொள்கிற எல்லா நன்மைகளையும் பெற்றுக்கொண்டவனாக அந்த தேசத்திலே அவன் வளர்ந்து கொண்டு வருகிறான். அவன் பார்க்கின்றான், அதே தேசத்திலே தன்னுடைய சொந்த இனம்
சொந்த ஜனங்கள், இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமைகளாக அவர்கள் வாழ்ந்து கொண்டு வருகிறார்கள். அவர்களுடைய ஜீவனே அவர்களுக்கு கசப்பான ஒரு சூழலை, மிகுந்த வேதனையோடு கூட அவர்கள் செங்கல்களை அறுத்து அந்த எகிப்தி ஜனங்களுக்கு அவர்கள் அடிமைகளாக இருந்து சேவை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இதை பார்த்த இந்த மோசேக்கு இந்த அரண்மனையில் வாழ்வது, இந்த சுகபோகமான வாழ்வை விட இந்த தன்னுடைய சொந்த ஜனங்களோடு கூட கஷ்டத்தை அனுபவிப்பதுதான் நல்லது என்று சொல்லி அதையெல்லாம் விட்டு அவன் அந்த அரண்மனை விட்டு வெளியே போகிறதாக நாம் வேதத்திலே பார்க்கிறோம். அதனுடைய விளைவு பாருங்க, 40 வருஷ காலங்கள் வனாந்தரத்திலே அவன் ஆடுகளை மேய்த்து கொண்டிருந்தான். 80 வயது ஆகிவிட்டது. கர்த்தர் அவனை சந்தித்தார். நீ போ, பார்வோனுக்கு உன்னை காண்பி, பார்வோனிடம் போய் சொல், என் ஜனங்களை நீ அவனுடைய கரத்திலிருந்து விடுதலையாக்கி கொண்டு வா என்று சொல்லி அவனை அனுப்பினார். இது சரித்திரம் நமக்கு நன்றாக தெரியும். நீங்கள் வேதத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது யாத்திராகமம் 12ஆம் அதிகாரம் 41ஆம் வசனத்தில் 430 ஆண்டு காலங்கள் எகிப்து தேசத்தில் அடிமைகளாக இருக்கின்றார்கள். 10 வாதைகளை அந்த பார்வோன் பார்க்கின்றான். 10வது வாதையிலே அவன் சொல்லுகின்றான், இந்த மோசேயும் ஆரோனை அழைப்பித்து உன் ஜனங்கள் எல்லாரையும் கூட்டிக் கொண்டு நீங்கள் செல்லுங்கள், என்னை ஆசீர்வதித்து விட்டு செல்லுங்கள் என்பதாக அவன் சொல்லுகிறதாக வேதவசனம் சொல்லுகிறது. அன்றைய தினமே அவர்கள் அணியாக அவர்கள் புறப்பட்டு சென்றார்கள் என்பதாக வேதத்தில் பார்க்கிறோம். துன்பப்படுகிற மக்களோடு கூட நம்ம இணைத்துக் கொள்ளும் பொழுது அடிமைத்தனத்தில் இருக்கின்ற, இங்கு வாழவே வழி இல்லாத சூழலில் இருந்து கொண்டிருக்கின்ற, தங்களுடைய ஜீவனையை கசப்பாக எண்ணிக்கொண்டிருக்கிற ஜனங்களுக்கு ஒரு பெரிய ஒரு விடுதலை என்ன செய்ய முடிகிறது, கொடுக்க முடிகிறது. இந்த மோசே துன்பப்படுகிற தன்னுடைய சொந்த ஜனத்திற்காக அந்த நல்ல ஒரு வாழ்க்கையை அவன் இழந்து வந்த நிமித்தமாக ஒரு பெரிய விடுதலையை கொடுக்கிற ஒரு மனிதனாக தேவன் அவனை ஆசீர்வதித்து உயர்த்தினார் என்பதாக வேதத்தில் பார்க்கிறோம். பாலும் தேனும் ஓடுகிற அந்த கானான் தேசத்தை இந்த இஸ்ரவேல் மக்கள் எல்லாரும் சுதந்திரித்துக் கொள்ளும்படியாக இந்த ஜனங்களை இங்கு ஆசீர்வாதமான தேசத்துக்கு வழிநடத்துகிற ஒரு தலைவனாக அங்கு உயர்த்துகிறதாக வேதத்தில் பார்க்கிறோம். அன்பான ஆண்டவருடைய பிள்ளைகளே, நம்ம சுற்றிலும் இருக்கிற ஜனங்களை பாருங்கள். எத்தனை பேர் பாவத்தின் வல்லமையிலே அகப்பட்டு வெளியே வர முடியாமல் அவர்கள் மரித்து கொண்டிருக்கிறார்கள். நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிற கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறார்கள். உண்மையான தெய்வம் யார் என்று சொல்லி அவர்கள் அறியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஏராளமான மக்கள் இருக்கிறார்கள். இவளுக்கு மத்தியிலே நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? வாழ்க்கை இழந்து தவித்து கொண்டிருக்கிற மக்களுக்கு மத்தியிலே நாம் ஏதாயிரம் செய்திருக்கின்றோமா? இன்றைக்கு எத்தனையோ மிஷினரிகள் சென்றிருக்கின்றார்கள். நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? போ அல்லது அனுப்பு என்று சொல்லுவார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிக்கின்றோமா? பாவத்தின் வல்லமையில் அகப்பட்டிருக்கிற ஜனங்களுக்காக நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? தேவன் நம்மிடத்தில் ஒரு நாள் கணக்கு கேட்பார். ஆத்துமாக்கள் ரட்சிக்காமல் பெருங்கையனாக உம்மிடத்தில் வரக்கூடும் என்று சொல்லி நம்ம எல்லாரும் ஒரு பாடலெல்லாம் பாடுகிறோம். இன்னைக்கு நாம என்ன செய்து கொண்டிருக்கிறோம் யோசித்து பார்க்கணும். ஆண்டவர் நம்முடைய எதிர்பார்க்கிறது அப்படிப்பட்ட பாவத்தின் வல்லமையில் அகப்பட்டிருக்கிற ஜனங்களுடைய விடுதலைக்காக நம்மை அர்ப்பணிக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். நீங்கள் 1-2 கொரிந்தியர் புஸ்தகத்தில் வாசித்து பார்க்கும் பொழுது 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, ஆகையால் சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு மனதில்லை. என்னவெனில் பிழைப்போம் என்கின்ற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்கள் பலத்திற்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. பவுல் அப்போஸ்தலனுடைய வாழ்க்கை அவன் சொல்லுகிறான், ஆசியாவில் நாங்கள் ஊழியம் செய்யும் பொழுது நாங்கள் பிழைப்போம் என்கின்ற நம்பிக்கை கிடையாது. அந்த அளவுக்கு எனக்கு போராட்டங்கள், அந்த அளவுக்கு வருத்தங்கள், வேதனைகள் உண்டாயிற்று. நீங்கள் வேதத்தில் வாசித்து பாருங்கள். அப்போஸ்தலர் புஸ்தகத்தில் இங்கே 19ஆம் அதிகாரத்தில் இங்கே வாசித்து பார்க்கும்போது 10ஆம் வசனத்தில் 2 வருஷம் ஆசியாவில் தங்கி அவர் ஊழியம் செய்கின்றார். இயேசு கிறிஸ்துவின் வசனத்தை எல்லாரும் கேட்கிறாங்க. நீங்கள் தொடர்ந்து பார்க்கும்பொழுது 19ஆம் வசனம், மாய வித்தைக்காரராக இருந்தவர்களிலும் அநேகர் தங்கள் புஸ்தகங்களை கொண்டு வந்து எல்லாருக்கும் முன்பாக சுட்டரித்தார்கள். அநேக மாய வித்தைக்காரங்க, மந்திரவாதிகள் ரட்சிக்கப்பட்டு ஆண்டவரிடத்தில் வருகிறார்கள். எவ்வளவு பெரிய ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. ஆசியாவில் இதற்காக இந்த பவுல் அப்போஸ்தலன் ஒரு பெரிய படித்த மனிதன், கமாலியனுடைய பாதத்திலிருந்து கற்றுக்கொண்டவன், ஒரு சிறந்த
ஒரு கல்விமான், வசதி உடையவன், எல்லாவற்றையும் ஆண்டவருக்காக தூக்கி தூர எறிந்து விட்டு இந்த ஆசியா தேசத்தில் 2 வருஷம் ஊழியம் செய்கிறான். ஏராளமான பாடுகள், உபத்திரவங்கள், கஷ்டங்களுடைய வாழ்க்கையில் இருந்துச்சு. அப்படி விளைவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாவத்துடைய வல்லமையில் அகப்பட்டிருந்த ஏராளமான மக்கள் விடுதலையாக்கப்பட்டார்கள். மாந்திரீகவாதிகள் விடுதலையாக்கப்பட்டார்கள். அந்த வசனம் சொல்லுங்க 20ஆம் வசனத்தில், இவ்வளவு பலமாய் கர்த்தருடைய வசனம் விருத்தி அடைந்து மேற்கொண்டது. தேவனுடைய வசனம் மேற்கொண்டு என்பதாக சொல்லப்பட்டிருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாவத்துடைய வல்லமையில் ஈடுபட்டது ஜனங்களுக்காக தன்னையே முற்றிலும் அர்ப்பணித்து பணி செய்த பவுல் அப்போஸ்தலனுடைய ஊழியத்தின் மூலமாக தேவன் நம்மிடம் அதைத்தான் எதிர்பார்க்கிறார். நாம் மாத்திரம் நன்றாக ஆண்டவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்டு சந்தோஷமாய் இருப்பதற்காக மாத்திரம் தேவன் நம்மை தெரிந்து கொள்ளவில்லை. மற்றவருடைய பாவத்துடைய வல்லமையில் அகப்பட்டிருக்கிற ஜனங்களுக்கு நாம் என்ன செய்திருக்கிறோம்? நம்மால் இயன்றதை செய்ய வேண்டும் என்று தேவன் விரும்புகின்றார். ஒரு நாள் ஜப்பான் தேசத்தில் உள்ள டோக்கியோ அந்த மாநகரில் நடந்த ஒரு பெரிய ஒரு மாநாடு, வேர்ல்டு கிறிஸ்டியன் ஸ்டூடெண்ட் ஃபெடரேஷன் சொல்லப்பட்ட ஒரு மாநாட்டிலே 20ஆம் நூற்றாண்டை ஒரு மிஷனரி நூற்றாண்டாகவும் இயேசுவை ஆசியாவின் அரசராக மாற்றுவதற்கு உறுதி கொள்ள வேண்டும் என்று சொன்ன இது பெரிய ஒரு கொட்டேஷனை சொன்ன பேராயர் வேதநாயகன் சாமுவேல் அசரியா ஒரு நாள் அவர் மாணவர்களுக்கு மத்தியிலே அவர் பிரசங்கம் பண்ணி கொண்டிருந்தார். அவருக்கு தோர்னகல் பகுதியை குறித்த ஒரு பெரிய ஒரு பாரம். அந்த ஜனங்கள் கல்வி அறிவு இல்லாமல், மருத்துவ வசதி இல்லாமல், அது மாத்திரமல்ல குடிகாரர்களாக, பெருங்குடிகாரர்களாக, ஒழுக்கம் இல்லாத ஒரு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தீய ஆவிகளை வணங்கி கொண்டிருக்கிறவர்கள். அவள் இருக்கின்ற ஒரு பகுதி புலிகளின் இல்லம் என்று சொல்லப்பட்ட கொடிய வனவிலங்குகள் இருக்கின்ற ஒரு பகுதி. இந்த மாணவர்களுக்கு பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் பொழுது, இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு மத்தியிலே ஊழியம் செய்வதற்கு உங்களை ஒப்பு கொடுப்பீர்களா என்று அவர் கேட்டார். இது பிரசங்கம் பண்ணி முடித்த உடனே ஒரு வாலிப சகோதரன் வந்து அவரை பார்த்து கேட்டான், ஐயா நல்ல பிரசங்கம் பண்ணீர் ஐயா, ரொம்ப மகிழ்ச்சி, நல்ல ஒரு சேலஞ்சிங் ஒரு மெசேஜ் ஒன்று கொடுத்தீங்க. அவன் கேட்டான், ஒய் டு யூ நாட் கோ யுவர் செல்ஃப்? நீங்கள் ஏன் அந்த இடத்துக்கு போகக்கூடாது? நீங்கள் இவ்வளோ பிரசங்கம் பண்ண நீங்கள் ஏன் போகக்கூடாது? அவர் எடுத்த இந்த வாலிபன் சொன்ன இந்த வார்த்தையை கேட்ட உடனே அது உள்ளத்தில் ஒரு பெரிய ஒரு அதிர்வை ஏற்படுத்தியது. உடனடியாக அவர் சொன்னார், தம்பி நான் போகிறேன். அவர் ஒரு நல்ல ஒரு படித்தவர், பல நாடுகளுக்கு சென்று பிரசங்கிக்கக்கூடிய ஒரு திறமைகளை பெற்றவர், வசதிகள் இருந்தது, நல்ல உத்தியோகம் இருந்துச்சு. எல்லாவற்றையும் விட்டு அந்த தோர்னகல் பகுதியில் சைக்கிளில் சென்று போய் ஊழியம் செய்தார். அவங்க அப்பா அம்மாலாம் சொன்னாங்க, மற்றவங்களாம் சொன்னாங்க, அங்கே போகண்டாம், நீ மற்றவர்களை அனுப்பிவிட்டு நீ நிறைய ஊழியம் செய்ய வேண்டியிருக்கு, நீ அங்கே செல்ல வேண்டாம். இல்லை, நான் செல்லுவேன் முதலாவது என்று சொல்லி ஒரு பயனியர் மிஷினரி அங்கே சென்றார். இன்றைக்கி அந்த இடத்துல ஒரு பெரிய திருமணம் உருவாகிவிட்டது, இந்த தோர்னகல் திருமண்டலம். அது மூலமாக பல திருமண்டலங்கள் அதன் மூலமாக உண்டாவதற்கு காரணமாக இருந்தது இந்த தோர்னகல் திருமண்டலம். அதை உருவாக்கினது பேராயர் விஎஸ் அசரியா அவர்கள். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, கஷ்டப்படுகிற பிள்ளைகளோடு கூட நம்ம இணைத்து கொள்ள வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கடைசியாக இந்த துன்பப்படுகிற பிள்ளைகளோடு கூட இணைத்து கொள்ளும் பொழுது என்ன ஒரு நன்மை கிடைக்கிறது சொன்னார். நாம் சுவிசேஷ வாக்கியமாக வாசிக்க கேட்ட வேத பகுதியாகிய பரிசுத்த மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் 1ஆம் அதிகாரத்தில் 41ஆம் வசனம் சொல்லுகிறது, இயேசு மனதுருகி கையை நீட்டி அவனை தொட்டு, எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாக என்றார். ஆண்டவராயிருக்கிற இயேசு கிறிஸ்து கலிலேயா நாடெங்கும் அவர் ஜெப ஆலயங்களை பிரசங்கம் பண்ணி கொண்டு வருகிறார். அவ்வாறு வரும்பொழுது ஒரு நாள் ஒரு குஷ்டரோகி ஒருவன் வருகின்றான். ஆண்டவரிடத்தில் வந்து கேட்கிறான், ஐயா உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்குமாறு ஆகும். இந்த குஷ்டரோகம் வியாதி உடையவர்கள் அவர்கள் சரீரப்பிரகாரமான பாடுகளை மாத்திரமல்ல, மனதளவிலும் கூட ஏராளமான அவர்கள் துன்பங்களை அனுபவித்துக் கொண்டு வருகிறவர்கள். குஷ்டரோகிகளுக்கு அடுத்த பிரமாணங்களை குறித்து வேதத்தில் நாம் லேவியராம் புத்தகம் 13ஆம் அதிகாரத்தில் மிக அழகாக எழுதப்பட்டு இருக்கிறது. 45, 46 ஆகிய வசனங்களை நாம் பார்க்கும் பொழுது, குஷ்டரோகி இருக்கின்ற மனிதன் தலையை மூடாதவனாக, வஸ்திரம் கிழிந்தவனாக, தாடியை மாத்திரம் மூடிக்கொண்டு தீட்டு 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 என்று
அவன் கத்திக்கொண்டே வரணும். பார்த்துக்கிடுங்க, அந்த வியாதி அவனுக்குள்ள இருக்கும் மட்டும் அவன் என்ன செய்யனாக்கி ஊருக்குள்ளே வர முடியாது. பாளையத்திற்கு அது வெளியே தான், ஒரு ஒதுக்குப்புறமான பாளையத்திற்கு வெளியே தான் அவன் என்ன செய்யணும், வாழ வேண்டும். குடும்பத்தோடு கூட இருக்க முடியாதுங்க. அவன் நிலைமை அவ்வளோ ஒரு பரிதாபமான நிலைமை. சரீர பிரகாரமாகும் வேதனைகள், இந்த உள்ளத்திலும் கூட குடும்பத்தாரோடு கூட இருக்க முடியாத ஒரு சூழலை அவன் வந்து கேட்குறான், ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக்க உம்மால் கூடும். இயேசுநாதர் அப்பழுக்கற்றவர், பரிசுத்தமுள்ள ஒரு தெய்வம். இவன் தீட்டு நன்றாக தெரியும். ஆனால் அவர் என்ன செய்தார் தெரியுமா? இப்படி தீட்டை கண்டு அவர் ஒதுங்கி போய்விடவில்லை. அவனை பார்த்து சொல்கிறார், அவன் மீது வசனம் சொல்லுகிறது, அவன் மீது மனதுருகி, இயேசு மனதுருகி, அந்த அளவுக்கு மேலே ஒரு பெரிய ஒரு கம்பேஷன் அவனை தொடுகிறார். எல்லாரும் அவனை பார்த்து தள்ளி சென்று கொண்டிருக்கிற வேளையில் இவருடைய கஷ்டத்தை பார்த்து இவருடைய கஷ்டத்தில் தன்னை இணைத்து கொள்ளுகிறார். எனக்கு சித்தம் உண்டுப்பா, சுத்தமாக பரிபூர்ணமான ஒரு சுகத்தை பெற்றுக்கொள்கிறதாக வேதத்தில் பார்க்கிறோம். 41ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம் சொல்லுகிறது, சிறுமைப்பட்டவன் மீது சிந்தை உள்ளவன் பாக்கியவான். தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பாராம். நாம் அந்த எளியவர்கள் மீது, இப்படிப்பட்ட கஷ்டப்படுகிற மக்கள் மத்தியில் நாம் நம்ம இணைத்து கொள்ளும் பொழுது தேவனுடைய வாழ்க்கையில் நன்மைகளை செய்கிறார். அந்த ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு. தீங்கு நாளிலே நாம் ஒரு இக்கட்டுகளிலே நாம் இருக்கிறோம் என்று சொன்னால் தேவன் விடுவிப்பேன் என்பதாக அந்த 41ஆம் சங்கீதம் 1ஆம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. இன்றைக்கு இப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியில் யார் சென்று கர்த்தருடைய பணியை செய்வார்கள்? ஆண்டவராக இருக்கிற இயேசு கிறிஸ்துடைய ஊழியம் கூட அப்படி தாங்க இருந்துச்சு. நீங்கள் லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் நீங்கள் வாசித்து பார்க்கும் பொழுது இங்கே 18ஆம் வசனத்தில் வேதை வாராக சொல்லுகிறது, தரித்திரருக்கு சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும்படி என்னை அபிஷேகம் பண்ணினார், இருதயம் நறுங்குண்டவர்களை குணமாக்கவும், சிறைப்பட்டவர்களுக்கு விடுதலையையும், குருடருக்கு பார்வையையும் பிரசித்தப்படுத்தவும், நொறுங்குண்டவர்களின் விடுதலையாக்கும்படியாக. ஆண்டுடைய ஊழியங்கள் பூரா இப்படிப்பட்ட மக்களோடு கூட தன்னை அடையாளப்படுத்தி கொண்டவராக, தன்னை இணைத்து கொண்டவராக, அவருடைய வாழ்க்கையில நன்மை செய்கிறவராக இருந்தார். ஆகவே தன் அப்போஸ்தலர் 10:32 சொல்லப்பட்டிருக்கிறது, பிதாவாகி தேவன் தமது குமாரன் இருக்கிற இயேசுவை தம்முடைய பரிசுத்த ஆவியினாலும் வல்லமையினால் நிறைத்தபடியினார் அவர் பிசாசின் பிடியில் அகப்பட்ட யாவருக்கும் நன்மை செய்கிறவராக, குணமளிக்கிறவராக அவர் சுற்றி திரிந்தார் என்பதாக வேதவசனம் சொல்லுகிறது. அவரை ஆராதிக்கிற நாம், அவரே நமக்கு தெய்வமாக கொண்டிருக்கிற நாம், அவருடைய சிந்தை உடையவர்களாக நாம் ஆழ்ந்து கொண்டிருக்கிறோமா? யோசித்து பார்க்கணும். துன்பப்படுகளோடு கூட நாம் நம்மை இணைத்து கொள்ள வேண்டும் என்று தேவன் எதிர்பார்க்கிறார். நாம் அவ்வாறு இணைத்து கொள்ளும் பொழுது புதிய ஒரு வாழ்வை நாம் இந்த ஜனங்களுக்கு கொடுக்கிறோம். அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களுக்கு ஆண்டவர் நம் மூலமாக ஒரு விடுதலையை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, இப்படிப்பட்ட ஜனங்களுக்கு நம் மூலமாக ஒரு பெரிய நன்மையை கொடுக்கிறார். இதன் மூலமாக நம் ஆண்டவருடைய சன்னிதானத்திலே, அவருடைய வருகையிலே உன்னதமான ஒரு ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்ளும் சந்தேகம் கிடையாது. கடைசி வேதத்தில் நீங்கள் வாசிப்பார்க்கும் மத்திய எழுதின சுவிசேஷத்தில் நீங்கள் 25ஆம் அதிகாரத்தில் 35ஆம் வசனம் முதல் 40ஆவது வசனம் வரை உள்ள இந்த வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது வேதம் மிக அழகாக சொல்லுகிறது, நான் பசியாக இருந்தேன், என்னுடைய பசியை நீங்கள் போக்கினீங்க, தாகமாக இருந்தேன், என் தாகத்தை தீர்த்தீங்க, வஸ்திரம் இல்லாமல் இருந்தேன், எனக்கு வஸ்திரத்தை கொடுத்தீங்க, காவல் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீங்க, வியாதியாக இருந்தேன், விசாரிக்க வந்தீங்க. அப்போ எல்லாரும் கேட்பாங்க, எப்போ ஆண்டவர் நீ பசியாக இருந்தேரு, எப்போ காவல் இருந்தேரு, எப்போ வியாதியாக இருந்தேரு? ஆண்டவர் சொல்லுகிறார் 40ஆம் வசனத்தில், மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அதை எனக்கே செய்தீர்கள். இந்த சிறியரில் ஒருவனுக்கு எதை செய்தீர்களோ எனக்கே செய்தீர்கள். இந்த காலங்களிலே அவர்கள் மீது கரிசனை உடையவர்களாக, ஆண்டவருடைய அந்த சிந்தை உடையவர்களாக வாழ நம்ம ஒப்பு கொடுப்போம். புதிய வாழ்வு அப்படிப்பட்ட ஜனங்களுக்கு கொடுக்க நம்மை அர்ப்பணிப்போம். விடுதலையை அந்த ஜனங்கள் பெற்றுக்கொள்வதற்கு நாம் ஒரு காரணமாக இருப்போம். அந்த ஜனங்கள் நன்மையை பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவருடைய வருகையிலே மேன்மையான ஒரு பாக்கியத்தை நாம் பெற்றுக்கொள்வோம். அப்படிப்பட்ட கிருபைகளை கர்த்தர் தாமே நம்ம ஒவ்வொரு தருவாராக. ஆமேன், ஆமேன். ஆண்டவருடைய வார்த்தையை கேட்டு நாம் யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் 126, கிறிஸ்தவ கீர்த்தனை 108.
கீதங்களும் கீர்த்தனைகளும் 126, கிறிஸ்தவ கீர்த்தனை 108, பாவி வா பாவி வா பரநண்டையே வா என்ற பாடலை பார். ஜெபம். கிருபை நிறைந்த ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான ஆராதனை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். துன்பப்படுகிற பிள்ளைகளோடு கூட எங்கள் இணைத்து கொள்ள வேண்டும் என்று நீர் கற்றுக் கொடுத்த வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதை சுற்றிலும் கோடிக்கணக்கான ஜனங்கள் இயேசு இல்லாத பட்சத்தினால் அழிந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. பாவத்தை பச்சை தண்ணீர் போல பருகி கொண்டிருக்கிறாங்க. நரகத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறாங்க. நம்பிக்கையற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. ஆண்டவரே, அந்த ஜனங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. அவர்களுக்கு மத்தியில் இணைத்து கொண்டு அவருடைய வாழ்வுக்காக, அவருடைய விடுதலைக்காக, அவருடைய நன்மைகளுக்காக எங்களை அர்ப்பணித்து செயல்படுவதற்கு நீங்கள் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீ தந்த இந்த வாழ்க்கையை உமக்காக நாங்கள் ஏதாகிலும் செய்வதற்கு கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்ய வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறையா. இந்த ஆராதனை பங்கு பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கரத்தில் கொடுக்கிறோம். ஒவ்வொருவரோடு கூட பேசி இருக்கிற உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இந்த ஜீவ காலத்தில் நாங்கள் ஏதாயிலும் உமக்காக செய்வதற்கு எங்களுக்கு கிருபை தருவீராக. தகப்பனே, இந்த ஆராதனை பங்கு பெற்ற ஒவ்வொரு குடும்பத்தினருக்காக, அவருடைய பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். பல இடங்களிலே, உலகத்தினுடைய பல பாகங்களிலிருந்து இந்த ஆராதனை பங்கு பெற்று கொண்டிருக்கிறல்லப்பா. எங்கிருந்தாலும் ஆண்டோடைய ஆசீர்வாதம், கிருபை, பாதுகாப்பு, சமாதானம் இந்த பிள்ளையுடைய வாழ்க்கையில் மூடும்படியை நாங்கள் ஜெபிக்கிறோம். சின்னஞ்சிறு குழந்தைகளை ஆசீர்வதியும் சுவாமி. இந்த சின்ன குழந்தைகளை ஆண்டவரை வளரும் பொழுதே இயேசுவை பற்றி அறிகிற அறிவிலும் ஞானத்திலும் வளர்த்திலும் தேவ கிருபையிலும் மனுஷ தயவிலும் அதிகமதியை விருத்தி அடையும்படியான கிருபைகளை கொடுப்பீராக. அநேக குழந்தைகள் சரியான வளர்ச்சி இல்லாதபடியால் பெற்றோர்கள் கண்ணீரோடு கூட அப்படி சமூகத்தில் வருகிறார்களப்பா. அப்படி கண்ணீரெல்லாம் எங்கள் ஆண்டவர் துடைத்து சுவாமி இந்த பிள்ளைகளுக்கு ஏற்ற காலத்தில் ஏற்ற வளர்ச்சியை கொடுத்து ஆசீர்வதிப்பீராக. படிக்கிற பிள்ளைகளுக்கு ஞானத்தை தாரும் சுவாமி. நல்ல வேலை வாய்ப்பிற்காக பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்புகளை ஆண்டவர் தரும்படியை ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, சில குடும்பங்களில் சுவாமி இந்த பிள்ளைகளுக்கு ஏதாவது ஒரு வேலை கிடைச்சாதான் அவங்களுடைய பெற்றோர்கள் வாழுகின்ற வறுமையான ஒரு சூழ்நிலை, கடன்களுக்கு மத்தியில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழ்நிலை சுவாமி. ஆண்டவரே, அதிலிருந்து அவர்கள் எழும்பி வெளியே வர முடியும் சுவாமி. பல மாதங்களை வருஷங்களாக எங்களுடைய பிள்ளைகள் பிரயாசப்படுகிறாங்க. இப்போது அவருடைய வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்யும்படி ஜெபிக்கிறோம். வெளிநாடுகளில் சென்று பணி செய்யும்படியாக பிரயாசப்பட்டு கொடுக்கிற பிள்ளைகளுக்கு அவருடைய பிரயாசங்களை கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. வெளிநாடுகளில் சென்றும் ஆண்டவரே சரியான வேலை இல்லாதபடினாலே
மிகவும் வேதனையோடு கூட இருக்கிற பிள்ளைகள் உண்டு சுவாமி. இங்கு பெற்றோர்கள் அதை நினைத்து கவலைப்பட்டு சுவாமி ஓடாய் தேய்ந்து போன ஒரு நிலைமையப்பா. இதையெல்லாம் கர்த்தர் மாற்றுவீராக. இந்த குடும்பங்களிலே ஆசீர்வாதம் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே பெருகட்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. திருமணத்திற்காக காத்திருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் ஐயா. என்னுடைய மகனுக்கு என்னுடைய மகளுக்கு திருமண வயது ஏறிக்கொண்டே போகிறதே, எவ்வளவோ நாங்கள் பிரயாசப்பட்டு விட்டோம், இன்னும் ஏற்ற மணமகள் அமையவில்லை என்று சொல்லி கண்ணீரோடு கூட சொல்லுகிற பிள்ளைகள் உண்டப்பா. ஜெபிக்கும்படி வேண்டிக் கொண்ட பிள்ளைகள் பெற்றோர்கள் உண்டு தகப்பனே. இப்படி ஆண்டவர் இந்த பிள்ளைகளுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யும்படியாய் ஜெபிக்கிறோம். தேவனால் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றும் கிடையாதப்பா. ஒரே நாளிலே சுவாமி 400 ஆண்டு காலங்கள் அடிமைத்தனத்தின் தமது ஜனங்களை விடுதலையாக்கினரே சுவாமி. ஆண்டவரே, நீர் நினைத்தால் உம்மால் முடியாது என்று எதுவுமே கிடையாது. அப்படி வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்வீராக. மங்களகரமான காரியங்கள் நடைபெறட்டும் ஐயா. குழந்தை செல்வங்களுக்கு காத்திருக்கிற தம்பதிகளுக்காய் பல வருஷங்கள் ஐயா, 5 வருடம் 10 வருடம் 15 வருடமே காத்திருக்கிற தம்பதிகள் உண்டு சுவாமி. ஆனாலும் கர்த்தருக்கு தருவார் என்ற ஒரு நம்பிக்கையிலே கூட இருக்கிறத அறிந்திருக்கிறீங்க. அப்படி வாழ்க்கை ஒரு அற்புதத்தை செய்வீராக சுவாமி. அன்றைக்கு ரெபேக்காளை நினைத்த ஆண்டவர், அன்னாளை நினைத்த ஆண்டவர் உமது பிள்ளைகளை நினைத்தருளும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஆலயத்தில் இந்த பிள்ளைகளை ஆசீர்வதித்து நாங்கள் ஜெபிக்கிறோம். அப்படி வாழ்க்கை ஆசீர்வாதமாக இருப்பதாக. பேறுகால நிலைமை இருக்கிற சகோதரிகளுக்கு கற்பத்தின் கனியை பூரணப்படுத்தி சுகப்பிரசவத்தை கட்டளையிடுவீராக. அது எவ்வளவு ஒரு பெரிய சிக்கலான ஆண்டவர் ஒரு பிரசவமாக இருந்தால் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி போட்டு உடைய பிள்ளைகளுக்கு ஒரு ஆசீர்வாதத்தை தருவீராக. பலவீனமாக இருக்கிற பிள்ளைகளுக்காக, வயோதிப நிலைமையிலே வீடுகளில் இருந்து இந்த ஆராதனையை பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம் சுவாமி. பிள்ளைகள் வெளி இடங்களிலே வெளி நாடுகளில் இருக்கிற ஒரு சூழ்நிலையிலே சுவாமி, இவர்களும் ஆலயத்துக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலை அப்பா. ஆண்டவரே, நீர் உமது பிள்ளைகளுக்கு துணையாக இருப்பீராக. அவருடைய பலவீனமான நேரங்களிலே கர்த்தருடைய பிரசன்னங்களை தாங்கும்படியே பலப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம் ஐயா. உன் பலவீனத்திலே என் பலன் பூர்ணமாய் விளங்கும் என்று சொன்னீரே அப்பா. இந்த வயோதிப காலத்தில் ஏற்பட்ட அநேக பலவீனம் கொண்டு சுவாமி, உச்சந்தலை முதல் உள்ளங்கள் இருக்கிற எல்லா பலவீனங்கள், சோர்வுகள், இரவில் தூங்க முடியாத பிரச்சனைகள் எல்லாம் மாறட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஒரு புதிய பலனை முதல் அடியார்களுக்கு கட்டளையிடுவீராக சுவாமி. ஆசீர்வதியும் சுவாமி. மருத்துவமனையிலிருந்து சிகிச்சை பெற்ற பிள்ளைகளுக்காக, வீடுகளிலிருந்து சிகிச்சை பெற்ற பிள்ளைகளுக்காக, சில குறிப்பிட்ட வியாதி மூலமாக ஆண்டவர் மருத்துவர் சொன்ன காரியத்தை நிமித்தமாக மன உளைச்சலோடு கூட இப்பொழுது உம்மை நோக்கி பார்த்து கொண்டு பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறோம். ஆண்டவருடைய சுகமளிக்கிற வல்லமை இந்த பிள்ளைகள் மீது இறங்கி சுவாமி ஒரு பூரண சுகத்தை கர்த்தர் கட்டளையிட வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. பாதிக்கப்பட்ட பகுதிகளிலே சுவாமி, சிறுநீரக பகுதியிலே உம்முடைய வல்லமை இறங்குவதாக. இருதய பகுதியில் இறங்கட்டும் ஐயா, தண்டுவட பகுதியில் இறங்கட்டும் ஆண்டவர். உச்சந்தலை முதல் உள்ளங்கள் வரை அது எந்த ஒரு வலியாயிருந்தாலும் வேதனையாயிருந்தாலும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. தலையில் இருக்கிற நரம்பு பிரச்சனை நிமித்தமாக ஆண்டவர் தலை சுற்றல், இன்னும் பயங்கரமான பிரச்சனைகள் ஐயா, வேதனைப்பா, எப்போதும் தலைவலிகள், இப்படிப்பட்ட பிரச்சனை நிமித்தமாக வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ஜெபிக்கிறேன் ஐயா. ஒரு விடுதலை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உண்டாகட்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் சுவாமி, ஆசீர்வதியும். உமது பிள்ளைகள் கையிட்டு சரி எல்லா பிரயாசத்திலும் விசேஷமான நன்மைகளை கட்டளையிடுவீராக. தினந்தோறும் வேலை செய்து பிழைப்பு நடத்துகிற கூலி வேலை செய்கிற பிள்ளைகள் உண்டு சுவாமி. அவருடைய சொற்ப வருமானத்திலும் எங்கள் ஆண்டோடைய ஆசீர்வாதம் தங்கியிருப்பதாக. ஒரு பிள்ளையுடைய கடன் பிரச்சனையிலே முற்றிலுமான ஒரு விடுதலையை கட்டளையிட வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம். சொந்தமாய் தொழில் செய்கிற பிள்ளைகளுக்காக, வியாபாரங்கள் செய்கிற பிள்ளைகளுக்காக, தனியார் துறையிலே பணி செய்கிற பிள்ளைகளுக்காக, அரசு துறைகளில் பணி செய்கிற பிள்ளைகளுக்காக, ஓய்வு பெற்ற பணியாளர் ஒவ்வொருவருக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. ஒவ்வொருவரையும் ஆண்டவர் ஆசீர்வதிப்பீராக. என்னென்ன துறைகளில் எங்களுடைய பிள்ளைகள் வேலை செய்கிறார்களோ எல்லாவற்றிலும் உம்முடைய ஆசீர்வாதம் தங்கியிருக்க வேண்டுமே நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம், ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம். இந்த கொடிய தொற்று நோய் காலங்களிலே உடைய பிள்ளைகளுக்கு கொடுத்த ஒரு விடுதலைக்காக ஸ்தோத்திரம். இது எந்த ஒரு பிரச்சனை வராதபடிக்கு இரத்த கோட்டைகளுக்குள்ளாக எல்லா பிள்ளைகளும் ஒப்புக் கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம். தேசத்தை ஒப்புக் கொடுக்கிறோம் ஐயா. தேசத்தை பாதுகாத்துக் கொள்ளுங்க ஐயா. சமாதானத்தில் நிரப்புவீராக. எல்லா மக்களும் அறிகிற அறிவினால் நிரப்பப்படும்படி கிருபை தருவீராக. தேசம் வளர்ச்சி பெற்ற ஒரு தேசமை அமைய கிருபை தர வேண்டும் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உலக யுத்தங்கள் வருவதற்கான பல ஆண்டவரே காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்க அறிந்திருக்கிறீங்க சுவாமி. ஆண்டவர் எல்லா பிரச்சனைகளையும் உலக நாடுகளுக்குள்ள கர்த்தருடைய சமாதானம் பெருகும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஐயா. ஆண்டவர் வீணான இழப்புகள், யுத்தத்தின் மூலமாக, போர்களின் மூலமாக அநேக அப்பாவி மனங்கள் பிள்ளைகள் பாதிக்கப்படுகிறார்கள் சுவாமி. இதையெல்லாம் கர்த்தர் மாற்றி எல்லாருக்கும் ஒரு சமாதானத்தை கொடுக்கும்படி ஜெபிக்கிறோம். இந்த ஆராதனையில் பங்கு பெற்ற அனைவரையும் ஆசீர்வதியும் சுவாமி. விசேஷமாக
இந்த ஆராதனைக்கு ஆண்டு ஒளிப்பதிவு செய்ய உதவி செய்த அருமையான குடும்பத்தின் பிள்ளைகளுக்காக, சென்னையை சார்ந்த திரு ஆலிவர் தாமஸ் அவர்களுக்காக, அவருடைய அன்பு துணைவியார் திருமதி வான்லின் ஆலிவர் அம்மாவுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஐயா. நீர் கொடுத்த 2 பிள்ளைகளுக்காக, திருமதி கிறிஸ்டினா எட்வர்ட் அவர்களுக்காக, அவருடைய குடும்பத்தினருக்காக, திருமதி ரோஷ்னா சாமியல் அவர்களுக்கு அவருடைய குடும்பங்களுக்காக ஸ்தோத்திரம் செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரது குடும்பத்தின் பிள்ளைகளை கண்மணி போல பாதுகாத்து எல்லா நன்மையினாலும் ஆசீர்வாதங்களை நிரப்பும்படி ஜெபிக்கிறோம். உம்முடைய திருகதை எல்லாவற்றையும் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. நீர் பொறுப்படுத்த ஆசீர்வதித்து நாமத்தை மையப்படுத்தும் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் பரிசுத்த பிதாவே. ஜெபம் பண்ண கடவோம். கர்த்தாவே, பரிசுத்த பிதாவே, சர்வ வல்லமை உள்ள நித்திய தேவனே, நாங்கள் எக்காலத்திலும் எவ்விடத்திலும் உமக்கு தோத்திரம் செலுத்துகிறது தகுதியும் நீதியும் எங்களுக்கு விசேஷித்த கடமையுமா இருக்கிறது. முதுகுமாரனும் எங்கள் ஆண்டவருமாய் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக நீர் வானங்களையும் பூமியையும் அவைகளில் உள்ள எல்லாவற்றையும் சிருஷ்டித்தீர். மனுக்குலை சாயலாக உண்டாக்கினீர். நாங்கள் பாவத்தில் விழுந்த போது புது முதல் பலனாக நீர் எங்களை மீட்டு கொண்டீர். பிதாவே, நீர் பரிசுத்தர், நீர் தோத்தரிக்கப்பட்டவர். தேவரீர் மனிதரில் உருக்கமாக அன்பு கூர்ந்து ஒரே பேரான குமாரனாகிய இயேசு கிறிஸ்து எங்கள் தன்மையை தரித்துக் கொள்ளவும் சிலுவையில் மரித்து எங்களை மீட்டுக் கொள்ளவும் அவரை தந்தரில் நேர அவர் சிலுவையில் ஒரே தரம் தம்மை ஏக பலியாக ஒப்புக் கொடுத்து சர்வலோகத்தின் பாவங்களை நிவர்த்தி செய்வதற்கு நிறைவும் பூரணமும் போந்ததுமான வலியையும் காணிக்கையையும் பரிகாரத்தையும் செலுத்ததுமல்லாமல் தமது அருமையான மரணத்தை என்றைக்கு நினைப்பூட்ட ஞாபகத்தை நியமித்து தாம் திரும்ப வருமளவும் நாங்கள் அதை அனுசரித்து வரும்படி தமது பரிசுத்த சுவிசேஷத்தில் கட்டளையிட்டிருக்கிறாரே. இயேசு தாம் காட்டி கொடுக்கப்பட்ட ராத்திரியிலே அப்பத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிட்டு சீசல் கொடுத்து, எல்லாரும் வாங்கி புசியுங்கள், இது உங்களுக்காய் கொடுக்கப்படுகிற என்னுடைய சரீரம், என்னை நினைவுறும்படி இதை செய்யுங்கள் என்று திருவுளம் பற்றினார்.
அப்படியே ராபோஜன பண்ணின பின்பு பாத்திரத்தை எடுத்து ஸ்தோத்திரம் பண்ணி அவர்களுக்கு கொடுத்து, நீங்கள் இதில் பானம் பண்ணுங்கள், இது பாவ மன்னிப்பு உண்டாகும்படி உங்களுக்காக அநேருக்கு சிந்தப்படுகிற புது உடன்படிக்கைக்குரிய என்னுடைய இரத்தம், இதை பானம் பண்ணும் பொழுதெல்லாம் என்னை நினைவுறும்படி இதை செய்யுங்கள் என்று திருவுளம் பற்றினார். ஆதலால் பிதாவே, உமது குமாரனாகிய எங்கள் ஆண்டவரின் அருமையான பாடுகளையும் மரணத்தையும் மகிமையான உயிர்த்தெழுதலையும் பரமேறுதலையும் நினைவு கூர்ந்து உமது அடியார்களாகி நாங்களுடைய கட்டளையின்படியே அவர் வருகையை எதிர்நோக்கிறவர்களாக இதை செய்கிறோம். அவர்கள் நீர் எங்களுக்காக நிறைவேற்றின பூரண மீட்புக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இரக்கமுள்ள கர்த்தாவே, நாங்கள் பிடிக்கிற அப்பம் கிறிஸ்துவுடைய சரீரத்தின் ஐக்கியமாயும் நாங்கள் ஆசீர்வதிக்கிற பாத்திரம் கிறிஸ்துவுடைய இரத்தத்தின் ஐக்கியமாய் இருக்கும்படி எங்களையும் நீரே தந்த இந்த அப்பத்தையும் திராட்சை ரசத்தையும் உமது பரிசுத்த ஆவியினால் பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்று மிகுந்த தாழ்மையோடே பிரார்த்திக்கிறோம். நாங்கள் எல்லாரும் ஆண்டவராகிய கிறிஸ்துவில் கூட்டி இணைக்கப்பட்டவர்களாகி விசுவாசத்தில் ஒருமைப்படவும் தலையாகி அவருக்குள் எல்லாவற்றிலையும் வளரவும் கிருபை செய்யும். அவரோடும் பரிசுத்த ஆவியோடும் ஐக்கியமாயிருக்கிற சர்வ வல்லமுள்ள பிதாவாகி உமக்கு அவர் மூலமாய் சகல கனம் மகிமையும் என்றென்றைக்கு உண்டாவதாக. மரமண்டலங்கள் இருக்கிற எங்கள் பிதாவே, ஆண்டவருடைய திருப்பந்தில் சேருவதற்கு நம்மில் எவ்வளவு பேர் தகுதி இல்லை என்று உணர்ந்தவர்களாக ஆண்டவரே நம்மை தகுதிப்படுத்துகிறவர், அவர் நம்மை பரிசுத்தப்படுத்தும்படியாக நாம் யாவரும் சேர்ந்து தாழ்மையின் விண்ணப்பத்தை ஏறெடுப்போம். இரக்கமுள்ள கர்த்தாவே, நாங்கள் பந்தியில் சேர துணியாமல் நம்பியை சேர்கிறோம். நாங்கள் பாத்திரல்ல, ஆனாலும் தேவரீர் எப்பொழுதும் ஆகையால் கிருபையுள்ள கர்த்தாவே, இந்த அருமையான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் மதிய சரீரத்தாலும் எங்கள் பாவ சரீரம் சுத்தமாகி எப்பொழுதும் நாங்கள் அவருக்குள்ளும் அவர்களுக்குள்ளும் மாசமாய் கேச்சேதமாய் அவர் சரீரத்தை புசித்து அவர் ரத்தத்தை பானம் பண்ண எங்களுக்கு கிருபை செய்தருளும். ஆமேன். நாம் பிடிக்கிற அப்பம் கிறிஸ்துவின் சரீரத்தில் ஐக்கியமா இருக்கிறது அல்லவா? ஜெபம் பண்ண கடவோம். கிறிஸ்துவின் சரீரமும் இரத்தமுமாகிய சாக்கிரமந்தை விசுவாசத்தினால் பெற்றுக்கொண்டுள்ள நமக்கு தோத்திரம் செலுத்துவோமாக. யாவரும் சேர்ந்து சொல்லுவோம்.
சர்வ வல்லமையுள்ள கடவுளே, பரமபிதாவே, உமது நேசகுமாரனும் எங்கள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்குள் எங்களை உமது பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு அவர்கள் விலைமதியாக திருச்சிதினமும் ரத்தமும் ரத்தனங்களை போஷித்திருக்கிறீர். இந்த ஆவணை மன்னித்து நித்திய ஜீவனுக்கு அளவிடப்படாத நன்மைகளுக்காகவும் விசுவாசிக்கின்றோம். சரீரம் ஆத்மாவும் எங்களை பரிசுத்தமும் ஜீவன வழியாக நமக்கு போடுகிறோம். இதுவே நாங்கள் செய்யத்தக்க ஆத்மீக ஆராதனை. நாங்கள் அந்த பிரபந்தத்துக்கு உத்தேசம் தெரியாமல் தேவனுடைய நன்மையை பரிபூர்ணமாக எங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகும்படி எங்களுக்கு அருள் புரியும். கடைசியில் நாங்கள் பரிசுத்தவான்கள் அனைவரோடும் உமது ராஜ்யத்தின் ஆனந்தத்தை அடையத்தக்கதாக உலகத்திலும் கீழ்ப்படிந்து நடக்க எங்களுக்கு கிருபை செய்யும். உம்மோடும் பரிசுத்தாவியோடும் இயேசு கிறிஸ்து மூலமாய் இவர்களை வேண்டிக் கொள்கிறோம். ஆமென். எல்லா புத்திக்கு மேலான தேவ சமாதானம் உங்களோடு கூட இருந்து நீங்கள் தேவனையும் அவருடைய குமாரனாகிய நம்ம நாதர் இயேசு கிறிஸ்து பற்றி அறிகிற அறிவிலும் அன்பில் நிலைத்திருக்கும்படி உங்கள் இருதயத்தையும் சிந்தையை காக்கிடுவது பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் மேல் தங்கியிருந்து இன்றும் என்றும் சதா காலங்களிலும் உங்களோட நிலைத்திருக்க கடவது. நிறைவு பாடலாக நாம் யாவரும் எழுந்து நின்று கீதங்களும் கீர்த்தனைகளும் 118 பாமாலை 88 இந்த அருள் காலத்தில் கர்த்தரேயும் பாதத்தில் என்ற பாடலை பாடும். கீதங்களும் கீர்த்தனைகளும் 118 பாமாலை 88. Wow.
பரிசுத்த பிதாவே, இந்த மகிமையான ஆராதனைக்காக நன்றி செலுத்துகிறோம். என்னென்ன தேவைகளோடு எதிர்பார்ப்புகளோடு உடைய சமூகத்தில் உமது பிள்ளைகள் வந்திருக்கிறார்களோ, ஒன்று கூட குறைவில்லாதபடி எல்லாவற்றையும் நிறைவாய் சந்தித்து நீர் ஆசீர்வதித்திருக்கிற தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். உமது பிள்ளைகள் இந்த உலகத்திலே சுவாமி கஷ்டப்படுகிற துன்பப்படுகிற பிள்ளைகளுடைய வாழ்விலே ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்கிறவர்களாக, விடுதலையை கொடுக்கிறவர்களாக, நன்மைகளை கொடுக்கிறவர்களாக உமது பிள்ளைகளை மாற்றி பயன்படுத்தி உம்முடைய வருகையில் நாங்கள் உம்மோடு சேர்ந்து கொள்ளும்படி பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கின்றோம். தொடர்ந்து வரும் நாட்கள் ஆசீர்வாதத்தின் நாட்கள் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாக ஜெபிக்கிறோம் பரிசுத்த பிதாவே, ஆமென். கர்த்தரோடு இருப்பாராக. தேவ சமாதானத்தோടെ சென்று வாருங்கள். கர்த்தருடைய நாமத்தினாலே ஆமென்.